Hello everyone, welcome back to my channel Adhanas Entertainment. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு குட்டி கபோர்ட் ரெடி பண்ண போறோம் மினியேச்சரா. சோ அது ரெடி பண்றதுக்காக இந்த மாதிரி கார்ட்போர்ட்ல வந்துட்டு நானே பாக்ஸ் செஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். கார்ட்போர்ட் பாக்ஸ் ரொம்ப ஈஸி பாத்தீங்களா, சோ அதனால தான். சோ அதுக்கு அப்புறம் இது ஹோம்மேட் கலர் பேப்பர், நானே செஞ்ச கலர் பேப்பர் தான். சோ அந்த கலர் பேப்பர் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ வேணும்னா கேளுங்க, நான் வீடியோ எடுத்து ஷூட் பண்ணி போடுறேன். சோ இப்போ இதுவும் ஹோம்மேட் கலர் பேப்பர் தான், எல்லாமே ஹோம்மேட் கலர் பேப்பர் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு கார்ட்போர்ட் பாக்ஸ் தான் தேவை. அந்த பாக்ஸ் நம்மளே ரெடி பண்ணிடலாம். கீழே பேஸ்க்காக ஒரு கார்ட்போர்டு வச்சுட்டு 4 சைடுமே வந்துட்டு கார்ட்போர்டை வச்சுக்கோங்க. ஸோ 4 சைடுமே மீதி 4 சைடு கார்ட்போர்டு வச்ச பிறகு ஒரு பாக்ஸ் மாதிரி ஆயிடும். கீழே ஒரு பேஸ் கார்ட்போர்ட், மீதி 4 சைடு ஒரு கார்ட்போர்ட்னா ஒரு குட்டி பாக்ஸ் மாதிரி ஆகிட்டா. இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது பாக்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. என்கிட்ட இல்லாதனால தான் நான் பாக்ஸ் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ காஞ்ச கலர் பேப்பர், டபுள் கலர் பேப்பர், ஸோ இன்னொரு கார்ட்போர்டு நமக்கு இப்போ தேவை. அந்த கார்ட்போர்டு வந்துட்டு கொஞ்சம் பீசஸ்லாம் நமக்கு வந்துட்டு கட் பண்ணணும். ஸோ எப்படி கட் என்ன மாதிரிலாம் இது வந்துட்டு ஒரு கார்ட்போர்டு வந்துட்டு ஒரு சைடு வந்துட்டு பிங்க் கலர், டார்க் பிங்க், இன்னொரு சைடு லைட் பிங்க் கலரில் இருக்கும் அந்த கார்ட்போர்டு. ஸோ இப்போ நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இதுக்கு தகுந்தபடி நான் கரெக்டாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ மேலே வச்சு பார்த்தா அதுக்கு தகுந்தபடி இருக்கும். ஸோ இப்போ அதை வந்துட்டு 2 பார்ட்டாக வந்துட்டு கட் பண்ணிட்டேன். ஸோ ஏற்கனவே இதுக்கு தகுந்தபடி வச்சுருந்தது 2 பார்ட்டாக கட் பண்ணிட்டேன். ஸோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் இன்னொன்று வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதுக்கு உள்ளே இன்சர்ட் பண்ணான்னு பார்த்தீங்களா, உள்ளே இன்சர்ட் பண்ணால் கொஞ்சம் வந்துட்டு உள்ளே போக கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் இப்படி தூக்கி மாற்றி விட்டுட்டேன். ஸோ அதுக்கு அடுத்தது வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் இது ஃபெவிகால் போட்டு தான் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு ஒட்டியிருப்பேன். ஸோ சைடில் இருக்க சுற்றி உள்ளது அவ்வளோத்தையுமே ஃபெவிகால் போட்டு தான் ஒட்டியிருந்தேன். எல்லாமே ஃபெவிகால் போட்டு தான் ஒட்டியிருந்தேன். அதுக்கு அடுத்தது ஃபஸ்ட்டு வெட்டிட்டு இந்த பாக்ஸ்க்கு தகுந்தபடி ஒரு கார்ட்போர்டு வெட்டிட்டு நம்ம வந்துட்டு அதை 2ஆக கட் பண்ணணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ரெண்டாட்டு கட் பண்ணதை எடுத்து தான் ஒன்று மேலே வச்சேன். அதுக்கு அடுத்தது அந்த 2ஆட்டு கட் பண்ணதில் இன்னொரு பீஸை எடுத்து 2ஆக கட் பண்ணிவிட்டேன். அதையும் இன்னும் கொஞ்சம் 2ஆக கட் பண்ணி இப்போ வச்சு பார்த்தேன் பார்த்தீங்களா. ஸோ அதான். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ உள்ளே வச்சுருந்தது நம்ம வந்துட்டு ஃபெவிகால் போட்டுக்கலாம். இது வந்துட்டு இதுக்கு நேரடி கரெக்டாக இருக்கணும். ஸோ அதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் வந்துட்டு ஃபெவிகால் போடுங்க. நான் ஃபெவிகால் போட்டு தான் எல்லாத்தையும் ஒட்டிகிட்ருக்கேன். நீங்கள் வேணால் ஹார்ட் க்ளூ, ஃபெவிபாண்ட் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபெவிகால் போட்டாலும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, வேலை டக்குன்னு தான் முடியுது. எனக்கு வந்துட்டு நான் ஃபெவிகால் போட்டால் லேட் ஆகும்னு நினச்சேன், பட் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை நான் ஒட்டிக்கிட்டேன். ஃபெவிகால் அங்கே இங்கேயுமே இருக்குது, அது காஞ்ச பிறகு பட் தெரியாமல் போயிடும். ஸோ அதனால நான் அதை ரொம்ப ஒன்றும் கண்டுக்கலாத. ஸோ இப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்னேன் பார்த்திங்களா, அதை தூக்கி இது மேலே வச்சு ஒட்டிக்கலாம். செலோ டேப் வந்துட்டு சைடில் போட்டுக்கோங்க. செலோ டேப் என்கிட்ட இல்லை. ஸோ அதனால என்ன பண்ணியிருக்கேன்னா நான் ஒரு கலர் பேப்பர், அந்த வயலட் கலர் பேப்பரே எடுத்து இதில் ஃபெவிகால் அப்ளை பண்ணி சைடில் ஒட்டி வச்சுட்டேன். ஸோ அப்போ நமக்கு ஒரு செலோ டேப் எஃபெக்டில் தானே அது இருக்கும். ஃபெவிகால் அப்ளை பண்ணி தான் ஒட்டேன். ஸோ உங்கள்கிட்டயும் செலோ டேப் இல்லைனா இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். பேப்பரை வந்துட்டு சைடில் வச்சுக்கோங்க. ஸோ அது கரெக்டாக நேராக நிற்கிறதுக்காகலாம் நல்லா பார்த்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுலாம் ஈஸியாக இருக்கா என்னென்னு செக் பண்ணிக்கோங்க. நானும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் எடுத்துருக்க இந்த வயலட் கலர் பேப்பரும் இந்த பிங்க் கலர் பேப்பருமே ரொம்ப அட்ராக்டிவ் கலர். ஸோ ரொம்பவே எனக்கு வந்துட்டு அப்போ கஷ்டமாக இருந்துச்சு ரியலாக சொல்லணும்னா. ஒரு மாதிரி நமக்கு வந்துட்டு கண்ணுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால தான். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி நல்லா ஒட்டிட்டு இந்த மாதிரி பண்ணுறேன். வயலட் கலர் எதுக்கு ஒட்டியிருக்கேன்னா பின்னாடி வயலட் கலர் ஒட்டினால கொஞ்சம் மேட்சிங்காக இருக்கும்னு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு அடுத்தது வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் அப்போவே சொன்ன மாதிரி 2 கார்ட்போர்டை வந்துட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன் பார்த்துருக்கீங்களா. அந்த 2 கார்ட்போர்டை வந்துட்டு எப்படின்னா கட் பண்ணிவிட்டு அதையும் அந்த மாதிரி ஒட்டிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான். நீங்கள் என்ன கொஞ்சம் ரேக் வைக்கணுன்னா உள்ளே வச்சுக்கலாம், பட் எனக்கு தேவையில்லை. ஸோ அதனால் நான் வந்துட்டு வைக்கல. ஸோ இது நல்லா சூப்பராக தான் இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் ஏன்னா அது ஒழுங்காக காயலை. ஸோ அதனால் ஒரு மாதிரி வந்துட்டு ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு அந்த இடத்துல பீட்ஸ் ஒட்டிக்கோங்க. அவ்வளோதான். அந்த வீடியோ கமெண்ட் ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஸோ நிறைய வீடியோ பார்க்குற யாருமே கமெண்ட் பண்ணல. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.